ஹாய் குட் மார்னிங். பிங்க் லாலிபாப் செம்ம அழகு. ஆனால் இன்னும் அழகாக பூக்குவான். இப்போ கொஞ்சம் ஓஞ்சிட்டான், முடியல போல இருக்கு. நிறையா இருக்கிறதுனால இது மட்டும் பொதுக்கி சேலுக்கு தரலான்ட்டு இருக்கேன். ஸோ 100 ருபீஸ்க்கு 4 to 5 கட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் எக்ஸ்ட்ரா கூட கொடுக்கலாம் பை சான்ஸ் நிறையா இருந்துச்சு அப்படின்னா. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க உங்களோட ஆர்டரை வாட்ஸ்அப்பில். ஷிப்பிங் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். 100 ரூபாய்க்கு வந்து 4 to 5ன்னு சொல்கிறேன். பட் எக்ஸாக்டாக எவ்வளோ கட்டிங்ஸ்னு தெரியாது, கூட இருக்கலாம். இதை விட நீங்கள் வேறு கலரும் சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கிறதுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா ஷிப்பிங்க்கு நீங்கள் பே பண்ணுறீங்கன்றப்போ வேறு சில கலர்ஸும் சேர்த்து ஆர்டர் பண்ணிங்கன்னா அதுக்கும் நீங்கள் ஷிப்பிங் தனியாக பேமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.